ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா என்னுடைய ஈவினிங் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து நம்ம லஞ்ச் பார்த்துருந்தோம் இல்லையா? ஃபாஸ்ட்டாக வேறு சாப்பிட்ருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன ஈவினிங் சாப்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்லேயே ரெடி பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வரல. இனிமேட்டு வந்து நம்ம வீட்டில் தான் சாப்பாடு வந்து ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. சரிங்களா? ஒயிட் ரைஸ். அதோட வந்து இது வந்து குழம்பு, காரக்குழம்பு. என்ன காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காலம் போட்டு ஒரு காரக்குழம்பு ஸ்பைஸியாக இருக்குது. சரிங்களா? அதோடு வந்து பார்த்தீங்கன்னா சைடிஷாக பார்த்தீங்கன்னா பொரியல். என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல். இதுதான், இந்த ரெண்டும் தான் இன்றைக்கி என்னுடைய ஈவினிங் சாப்பாடு. நாம் வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். தண்ணி வர எடுத்துகிட்டு வரல. பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக தான் சாப்பிடுவீங்களா அப்படி கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து அளவு வந்து குவான்டிட்டி கம்மியாக வச்சு சாப்பிட்றோம் இல்லையா? ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அளவு வந்து கம்மியாக சாப்பிட்றோம் இல்லையா? அதனால தான் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். சரிங்களா? நீங்கள் கேட்டதுக்கு இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். நான் எந்த அளவுக்கு தான் தெரியல. சரிங்களா? காரக்குழம்பு வந்து ஸ்பைஸியாக இருக்குது. தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல. வெண்டைக்காய் வந்து காரக்குழம்பு சூப்பராக இருக்குது. காரக்குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. Bye friends.